காதலையும் வீரத்தையும் இரு கண்களென போற்றி வளர்த்த என் கன்னி தமிழ்நாடே, நீ காதல் கொண்ட நெஞ்சுக்கு நஞ்சூட்டும் வஞ்சகியாக எப்போது மாறினாய்? உலகம் முழுவதும் ஒரே குடும்பம், அதில் வாழும் மக்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் உறவினர்கள் என்ற பரந்த நோக்கம் கொண்ட என் பைந்தமிழ்நாடே, நீ பலருக்கு மத்தியிலே ஒருவனை பைத்தியக்காரனாக்கும் திருப்பணியிலே எப்போது இறங்கினாய்? தாழ்வின்றி வாழத் தகாதவர்களுக்கு கூட தனி சுதந்திரம் அளித்த என் தாய் திரு நாடே, நீ சஞ்சலத்தால் நெஞ்சுடைந்த பஞ்சைக்கு சாகக்கூட சுதந்திரம் அளிக்காத சண்டாளியாக எப்போது மாறினாய்? என்னை போன்ற எத்தனையோ பெயர் தங்கள் மனதுக்கு பிடித்த பெண்களை நித்தம் நித்தம் மணந்து உன் மடியிலே தவழ்ந்து விளையாடுகிறார்களே, அதில் எனக்கு மட்டும் என் மனதுக்கு பிடித்த பெண்ணை மணந்து விளையாட இடமில்லையா? பார்க்கும் இடமெல்லாம் பச்சை மரங்கள். அந்த பச்சை மரங்களை நோக்கி சிறகடித்து பறந்து வரும் பறவைகளை சிரித்து வரவேற்க பூத்த பூக்கள், அவைகளை தாங்கி நிற்கும் உச்சாணி கிளைகளிலே ஊசலாடும் ஊர்க்குருவிகள் பார்த்து அனுபவிக்க கண்கள் இருக்கத்தான் இருக்கின்றன. ஆனால் அந்த கண்கள் தேடும் பெண் மட்டும் என்னை பட்டமரமாக்கிவிட்டு எங்கேயோ போய்விட்டாள். இன்னும் எத்தனை வருஷங்கள் தான் நான் அவளை தேடி அலைவது? போதும் போதும், அவளை தேடி தேடி திக்கு திசை தெரியாமல் நான் திரிந்ததெல்லாம் போதும். பட்ட மரத்தை வெட்டி வீட்ட ஒரு சிறு கோடரி போதுமென்றால் எப்போதும் அவளையே எண்ணி ஊசலாடி கொண்டிருக்கும் என் உயிரை போக்கிக் கொள்ள இந்த ஒரு முழ கயிறு போதாதா? இது கூட தேவையில்லை. அதோ வந்து விட்டான் ஆபத் பாண்டவன், அதோ வந்து விட்டான் அநாத ரட்சகன், அதோ வந்து விட்டான் என்னை ஆட்கொள்ளும் ஆண்டவன். அட பாவி, இங்குமா வந்து விட்டாய்? என்னை வாழத்தான் விடவில்லை, சாக கூடவா விடக்கூடாது? இல்லை, என் அப்பன் இல்லை. நீ சொன்னதை நம்பும் அறியா பருவத்திலே அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்லிக் கொடுத்து விட்டு ஆயுள் புறாவும் அதையே நினைவுபடுத்தி என்னை அடிமை போல் நடத்தி வந்த என் அப்பன் இல்லை. நீ எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினால் கூட அந்த சதிகாரனுக்கு கோபம் குதித்துக் கொண்டு வந்து விடுமே. அவனா அடித்த பிறகும் என்னை சும்மா விட்டிருப்பான். இல்லை, என் அப்பன் இல்லை. நீ ஜீவா, ஜீவாவா, என் ஜீவாவா, நினைவு தெரிந்த நாள் முதல் என் உடம்பின் உயிராய், உள்ளத்தின் எதிரொலியாய், கண்ணின் மணியாய், கருத்தின் உருவமாய் இருந்த என் ஜீவாவா, இருளை ஊடுருவி செல்லும் மின்னலை போல உன் குரல் என் இதயத்தை ஊடுருவி செல்கிறதே ஜீவா. உதட்டால் அல்ல, உள்ளத்தால் பேசும் உன் பேச்சு உறங்கி கிடந்த என் உணர்ச்சியை தூண்டி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இழுத்துச் செல்கிறதே ஜீவா. காலம் நமது நட்பை பிரித்தாலும் அந்த காலத்தால் வளர்க்கப்பட்ட தாடியும் மீசையும் உன் கள்ளங் கபடமற்ற முகத்தை என் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு கணம் மறைத்தாலும் நினைத்ததை செய்து முடிக்கும் உன் நெஞ்சு எதற்கும் அசைந்து கொடுக்காத உன் அகத்தை பளிங்கு போல் எடுத்து காட்டுகிறதே ஜீவா. ஜீவா, எங்கே வந்தா இந்த நேரத்தில்? ஏன் வந்தா இந்த கோலத்தில்? ஐயோ, பற்றாத ஜீவனதியான உன் வாழ்க்கை பாதையிலே சந்தித்து வசந்த கீதம் பாட வேண்டிய நான் மரண பாதையிலே சந்தித்து மயான கீதமா பாட வேண்டும். ஜீவா, ஜீவா, ஜீவா. யார் நீ? என்னுடைய பெயர் உனக்கு எப்படி தெரிந்தது? எப்படி தெரிந்ததா? சொல்லுகிறேன் ஜீவா. பிறந்த நாட்டாலும் பேசும் மொழியாலும் மட்டும் நாம் ஒன்றுபட்டவர்கள் அல்ல, வளர்ந்த ஊராலும் வாழ்ந்த முறையாலும் ஒன்றுபட்டவர்கள். பள்ளி படிப்பாலும் பழகின தோஷத்தாலும் மட்டும் நாம் ஒன்றுபட்டவர்கள் அல்ல, பகுத்தறிவின் பலத்தாலும் பணத்திற்கு நம்மை விற்காத பண்பாலும் ஒன்றுபட்டவர்கள். ஜீவா, சீர்கட்ட சமூகத்தின் செல்வ மகன் நீ. உங்கள் சுகத்துக்காக புல்லை கூட பொறுமையோடு புசிக்கும் என்பதற்காக கையா வெட்டி விடுகிறோம். அழாதே ஜீவா. என்னால் நீ உன் அப்பனை அடித்த பாவத்திற்காவது அழாகாமல் இருந்தாயே, அதுவே போதும்.
வா. என்றைக்காவது ஒரு நாளம் என்றுதான் இருந்தேன். ஆனால் இந்த கோலத்தில் அல்ல, புதுமண கோலத்தில் இருந்தேன். என்ன நடந்து விட்டது? கனவு கிளி ஒருத்தி மனையிருளும் நீங்க அருள்வாய் நீயே வாழ வேண்டுமே மாந்தரானந்தமாய் வாழ வேண்டுமே நாட்டில் அமுழ பசியும் பிடியும் பகையுமே அகல வேணுமே அமைதி சூழ பசியும் பகையுமே அகல வேணுமே ஆனந்தமாய் வாழ அன்பு மார்க்கம் கண்ட அறிவின் தீபமே மக்களகத்தினருக்கு என்னும் கோபதாபமே அன்பு மார்க்கம் கண்ட அறிவின் தீபமே மக்களகத்தினருக்கு ஆனந்தமாய் வாழ வேணுமே உள்ளம் கண்ட கனவுகளும் இதமாயே கல்வி அறிவு மொழியே ஆனந்தமாய் வாழ வேணுமே சிரித்து மலர்ந்த முகத்தை காட்டு சிவந்த ரோஜாவே உன்னை போல் மலர்ந்த முகத்தினூடுமானோ சிரித்து மலர்ந்த முகத்தினோ வாழ்வில் மனமு வீசியே ஆனந்தமாய் வாழ வேணுமே நாட்டில் அமைதி சூழ பசியும் பிணியும் பகையுமே அகல வேணுமே ஆனந்தமாய் வாழ வேணுமே மாந்தர் ஆனந்தமாய் வாழ வேணுமே பாலும் தேனும் கலந்தது போல் பாவமும் ஜீவனும் நிறைந்த அனத்திலே நான் என்னை மறந்தேன். ஏன் இந்த உலகத்தையே மறந்து அவளையும் அவள் ஆடல் பாடலையும் அனுபவித்துக் கொண்டிருந்தேன். என் நண்பன் எப்போது வந்தானோ எனக்கு தெரியாது.